ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க புதிய சுவையில ஒரு டீ பார்க்கலாம். நல்லா டேஸ்ட்டா இருக்கும். இந்த பாலெல்லாம் விடணும்னு நெனைக்கிறவங்க, சில பேர் விடணும்னு நெனைப்பீங்க. ஆனா விட மாட்டீங்க. காஃபி, டீ விடலாம் அப்படின்னு நெனைப்பீங்க. அப்போ விட மாட்டீங்க. இந்த மாரி டீ போட்டு சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்டியாவும், ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. வாசனையாவும் இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. தேவையில்லாத ஃபேட்டெல்லாம் கண்ட்ரோல் பண்ணும். பாடி மெயின்டெயின் பண்ணும். வெயிட்டெல்லாம் மெயின்டெயின் பண்ணணுன்றவங்களும் அந்த மாரி பண்ணுங்க. இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்க்கலாம் பாருங்க. தனியா வந்து ஒரு 25 கிராம் எடுத்திருக்கேன். மிளகு 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஏலக்காய் ஒரு 10க்குள்ள எடுத்துக்கோங்க. கிராம்பு ஒரு 10 பீஸ்க்குள்ள. பட்டை ஒரு 5, 6 பட்டை எடுத்துக்கோங்க. சுக்கும் வந்து ஒரு 25 கிராம் இது. தனியா வேணுனா நீங்க எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கலாம் நீங்க. ந நல்லா ஸ்லோல வச்சுட்டு, கொஞ்சம் மெதுவா வறுத்து எடுத்துக்கங்க. ஃபர்ஸ்ட்டு தனியா வந்து லேசா வறுத்துக்கணும். நல்லா வாசனை வரும் உங்களுக்கு மிளகு. மிளகு நல்லா வந்துட்டு அந்த கிளைமேட்டுக்கு ஏத்த மாரி சூட்டுக்கு பாடிக்கு ஏத்த மாரி அது மாறிரும் உங்களுக்கு. சூட்டுக்கு சூடு ஏத்துக்கும், குளிர்ச்சிக்கு குளிரா இருந்தாலும் ஏத்துக்கும். அதனால நீங்க பயப்பட வேண்டாம் அது. இந்த மாரி விட்டோம்னா லேசா வறுத்து எடுத்துக்கோங்க. லைட்டா சூடு ஏறுற மாரி. இந்த பக்கம் பாருங்க நம்ம மிளகு வறுத்து எடுத்துட்டோம். இந்த பக்கம் ஏலக்காய், இந்த பட்டை, லவங்கம் 2 எல்லாத்தையுமே ஒண்ணா சேர்த்துருங்க. ஒரே லைட் சூடானா கூட போதும் உங்களுக்கு. லைட்டா ஃப்ரை பண்ணிட்டு, நல்லா ஆற வச்சுக்கலாம் நம்ம தட்டுல போட்டு. நல்லா அப்புறமேலு ஃபைன் பவுடரா அரைச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா, நல்லா ஆறட்டும் பாருங்க இது. நல்லா ஆற வைங்க. அப்புறம் சுக்க போட்டு இது பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா வறுத்து எடுத்துக்கோங்க இந்த மாரி. புகை வருது டக்குன்னு ஆஃப் பண்ணிருங்க. போதும் உங்களுக்கு. ஸ்லோலயே வச்சு செய்யுங்க. இல்ல இரும்பு வச்சுக்கோங்க. இது வச்சனால உங்களுக்கு சூடு டக்குன்னு ஏறும் உங்களுக்கு. நல்லா வறுத்து எடுத்த பிறகு நல்லா ஆற வச்சுட்டு அரைங்க. சுக்கு ஏன் தட்டி போட்டுக்கன்னா, அரைக்காது. அதனால ரொம்ப தட்டி ஒண்ணும் பாதியுமா உடைச்சு போட்டுக்கோங்க. இல்ல இன்னும் கூட நீங்க நைஸா கூட தட்டி போட்டுக்கலாம். பாருங்க நல்லா நைஸா அரைச்சுட்டேன். கொஞ்சம் லைட்டா திரி திரியா தான் இருக்கும் உங்களுக்கு. மத்தபடி நைஸா அரைஞ்சிரும் உங்களுக்கு. சூப்பரா இருக்கும் பாருங்க. நல்லா அரைச்சு எடுத்துக்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா, ஒரு 2 டம்ளர் தண்ணி எடுத்துக்கலாம் நம்போ. நான் 2 பேருக்கு அளவான சுக்கு மல்லி டீ தான் போட போறேன் நானு. பாருங்க 2 டம்ளர் போட்டுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு மிளகு இருக்கும், ஏலக்காய், சுக்கு காரம் இருக்கும். 1/2 ஸ்பூன் போடுங்க போதும். ஒரு வாட்டி போட்டு பாருங்க. இல்ல ரொம்ப காரமா இருக்குன்னா, இன்னும் கூட கொஞ்சம் கம்மி பண்ணி நீங்க போட்டுக்கலாம். நான் 2லேருந்து 3 பேர் வரைக்கும் குடிக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுருக்கேன். நல்லா கொதிச்சு வரும் பாருங்க. நல்லா இப்படி பபிள்ஸ் வந்தோனே, இதுக்கு நீங்க கம்பல்சரி பார்த்தீங்கன்னா, ஒயிட் சுகர் ஆட் பண்ணக்கூடாது. மெயினா பார்த்தீங்கன்னா, பனவெல்லம் போடலாம், நாட்டு சர்க்கரை போடலாம். இல்ல நீங்க பனங்கற்கண்டு வேணா போட்டுக்கலாம். ஏன்னா, அப்புறம் இத நீங்க குடிக்கிறதுக்கான ப்ராசஸே இருக்காது உங்களுக்கு. ஒயிட் சுகரே முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க. இதுக்கு வந்து நீங்க அத போடவே கூடாது கம்பல்சரி. இந்த மாரி பாருங்க நல்லா கொதிச்சு வரும் உங்களுக்கு. இந்த மாரி பாயில் பண்ணிக்கோங்க. பாயில் பண்ணிட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். சில பேருக்கு வந்துட்டு எனக்கு லெமன் ஸ்மெல் பிடிக்கும்னா, நீங்க அதில ஒரு லெமன் ஒரு 3, 4 ட்ராப்ஸ் விட்டுட்டு போடலாம். இல்ல புதினா வந்து கொஞ்சம் லைட்டா கொதி இறக்கும்போது ஒரு 2 இல போட்டுக்கலாம். இல்ல இந்த சூட்லயும் போட்டுக்கலாம். இதெல்லாம் உங்களோட எக்ஸ்ட்ரா ஆட்னது தான். இது குடிக்கும்போது இந்த பட்டை, லவங்கம்லாம் போகுது இல்லைங்களா? தேவையில்லாத இந்த ஃபேட்லாம் கண்ட்ரோல் பண்ணும் உங்களுக்கு. பாடி வெயிட்ட மெயின்டெயின் பண்ணும் உங்களுக்கு. இல்ல பாடிய குறைக்கணுன்றவங்களும் நீங்க இதெல்லாம் எடுத்துக்கலாம் நீங்க. ரொம்ப டேஸ்டியா இருக்கும். ட்ரை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க் யூ.